ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆர்எஸ் வேறு ஆல் இன் ஒன் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், இது ஒரு குருவி தான். நம்ம வீட்டு டிச்சி பக்கத்தில் நனைஞ்சு கிடந்துச்சு. இப்போ தான் காய வச்சு ரெடியாக இருக்காங்க. இருங்க உங்களுக்கு பிடிச்சி காட்டுறேன். அதோட அம்மா பறவை கூட அதை கேட்டு இங்கே தான் நிற்கிது. அதை பிடிச்சி கிடக்கலாம் பாருங்க, சிக்க மாட்டேங்குது. ஐயோ பசிக்குதாட்டுக்கு. இந்த குருவி தான் ஃப்ரெண்ட்ஸ். மரத்துலடா ஓ ஓ பறக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே தான் இருக்கு. அதோட அம்மா குருவி இங்கே தான் இருக்கு. இருங்க அதோட அம்மா குருவி காட்டுறேன். அங்கடா இருக்கு. அங்கே போச்சு. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், பறந்துச்சு. விழுந்துட்டு அதால